வெல்கம் டு ஹாப்பி ஹோம் யூடியூப் சேனல். இந்த இமேஜில் நீங்கள் பார்க்குறது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ். ஆன்லைனில் இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர்ஸ்ன்னு போட்டால் நமக்கு நிறையா காட்டும். அதில் இந்த பிராண்ட் வந்து பெஸ்ட். இந்த பிராண்டோட நேம் வந்து கூசிகோ, COOZICO. கிளாஸுன்றனால அது பேக்கேஜ் எப்படி இருக்கும், இல்லை ப்ரோக்கனாக வருமா, டேமேஜாக வருமானலாம் நீங்கள் பயப்பட வேணாம். ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் கம்ப்ளீட்லி சேஃபாக இந்த ப்ராடக்டை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிச்சனில் இருக்கிற எல்லா கண்டெய்னர்ஸும் கிளாஸில் வச்சுக்கிறது ரொம்ப சேஃப். ஆக்சுவலாக இந்த ப்ராடக்ட் கூடவே நான் ஒரு ஆயில் கண்டெய்னர் அண்ட் பெப்பர் கண்டெய்னர்லாம் கிளாஸில் வாங்கிக்கிட்டேன். எதுக்காக நம்ம கிளாஸ் ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு தோசை சுடுறோம், ஒரு குட்டி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஆயில் ஊற்றி ஸ்பூனை போட்டு தோசை மேலே ஆயில் ஊற்றுவோம். அப்போ நமக்கே தெரியாமல் அந்த கண்டெய்னர் அடுப்பு பக்கத்தில் போய் வைப்போம். அப்போது அந்த பிளாஸ்டிக்கும் ஆயிலும் ரியாக்ட் ஆகும். ஸோ ஹீட் இருக்கிற இடத்துல பிளாஸ்டிக்குள்ளே இருக்கிற அந்த கண்டென்ட்டும் பிளாஸ்டிக்கும் ரியாக்ட் ஆச்சு அப்படின்னா ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும். இதோட இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோ வருஷமாக வச்சுருந்தாலும் ஒன்ஸ் அதை வாஷ் பண்ணோன்னாலே புதுசு மாதிரி கிளாஸி லுக் உங்கள் கிச்சனுக்கு கொடுக்கும். ஃபுல் கிச்சன் டூர் பார்க்குறப்போ இப்போ இதோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.